ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பார்த்துருப்போம் மல்பெரி பழம்லாம் பறிச்சதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இலையில கட் பண்ணிட்டு இருக்காங்களே, எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டுப்புழுவுக்கு தான். பட்டுப்புழு வந்துட்டு இந்த மல்பெரி இலையை சாப்பிட்டு தான் பெருசாகுதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருந்தது. எல்லாத்தையுமே ஜன்னல் கதவு எல்லாமே ரொம்ப க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. புழு பாருங்கள் அப்படியே ஒயிட் கலரில் இருந்தது. பட்டுப்புழுலேயே 2 விதம் இருக்காமா, எல்லோ கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று. இது வந்துட்டு ஒயிட் கலர் பட்டுப்புழுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த புழு இருக்குல்லையே, அதுக்கு மேலேயே கட் பண்ணிட்டு போன தலை எல்லாமே இப்படி அடிக்கிட்டாங்க. ஐயோ என்னக்கா அப்படி புழுவெல்லாம் போட்டு தலையை போட்டு மூடிட்டீங்கன்னு கேட்டால் அது சாப்பிட்டு அப்படியே மேலே வந்துருமாம்மா. முன்னாடி போட்டதில் எதுக்குமே எடுக்க தேவையில்லைன்னு சொன்னாங்க. புழுவெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக க்யூட்டாக இருந்தது. அப்படியே முழுன்னு இருந்ததுங்க. இந்த கூட்டை வச்சு தான் அது கூடு கட்ட வைப்பாங்க. பார்த்திங்கன்னா ஃபைனலாக அது 2 வாரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒயிட் கலராக தெரியுதுல, அதுக்குள்ளே தான் வந்து அந்த புழு இருக்குது. ஆனால் அது உயிரோடு இருக்கும் போதே சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு அந்த பட்டுநூல் வந்து தயாரிப்பாங்க. நம்ம சாரீ கட்டுறதுக்காக பாவம் எத்தனை பட்டுப்புழு வந்து இறக்குதில்ல, கஷ்டம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.